In this video, we are going to see versatile nature of carbon, dear students. We have seen the formation of covalent bonds by the sharing of electrons in various elements and compounds. Yes, dears. And also we have discussed the structure of simple carbon compounds of methane. In versatile nature of carbon is the existence of such a large number of organic compounds is due to the following nature of carbon. That is having two properties. First one is catenation and then second one is tetravalence of nature, and also having another two properties, that is multiple bond of formation and isomerism. First we will look at what is catenation. Carbon has the unique ability to form bonds with other atoms of carbon, giving rise to large molecules. The self-linking property of element, mainly carbon atom, through covalent bonds to form long, straight, branched and ring of different sizes are called catenation. This property is due to the small size of the carbon atom, the great strength of the carbon-carbon bond. We discussed catenation. Catenation அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கார்பன் ஹேஸ் யூனிக் எபிலிட்டி. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா கார்பன் கார்பன் பாண்டாகவும் ஃபார்ம் ஆகும். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்க அப்படின்னா கார்பன் பாண்ட் இஸ் அதர் எலமெண்ட். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கார்பன் ஹைட்ரஜனோட, கார்பன் ஆக்சிஜனோட, சரிங்களா, அந்த மாதிரியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனால் பாண்ட் வந்து ஃபார்மேஷன் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப லாங் செயின், சரிங்களா, லாங்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பாண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டினியூஸாக போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதனால் ஃபார்ம் ஆக முடியும். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹியர் கிவிங் 3 டிஃப்ரெண்ட் டைப்ஸாக கொடுத்துருக்காங்க, சரிங்களா. இந்த மாதிரியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேம் மாலிகுலர் ஃபார்முலா பட் டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரக்சரல் ஃபார்முலா, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அது ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். தட் இஸ் கால்டு கேட்டினேஷன். அதை தான் நம்ம இந்த இடத்துல கேட்டினேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாருங்கள் ஸ்ட்ரெயிட் செயின் அண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரான்ச்சட் செயின், அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஆகிருக்கு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட் செயின் கார்பன் பாண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே பாருங்கள் ஃபஸ்ட் ஒன்றுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சேம் அதே மாலிகுலர் ஃபார்முலா தான். அந்த ஸ்ட்ரெயிட் செயினில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாருங்கள் ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரான்ச்சட் செயினுக்கும் நம்மளுக்கு அதே சேம் மாலிகுலர் ஃபார்முலா தான். அங்கேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாருங்கள் 6 கார்பன் ஆட்டம்ஸ் தான் இருக்குது. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்க அப்படின்னா 14 ஹைட்ரஜன் ஆட்டம்ஸ். பாருங்கள் 6 கார்பன் ஆட்டம்ஸ், 14 ஹைட்ரஜன் ஆட்டம்ஸுக்கு ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட் செயினுக்கும். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரான்ச்சட் செயின்ஸ் ஆல்சோ இட் ஹேவ் 6 கார்பன் ஆட்டம் அண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 4 கார்பன். பாருங்கள் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா சிங்கிள் பாண்ட்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாண்ட் ஃபார்மேஷன் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, சரிங்களா. இதை தான் நம்ம எந்த பார்த்திங்க அப்படின்னா கேட்டினேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்க அப்படின்னா பாருங்கள் ரிங் ஃபார்மில் கொடுத்துருக்காங்க. அங்கேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா யூ கிவிங் அனலைஸ் த 6 கார்பன் ஆட்டம்ஸ் தான் இருக்கும். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹைட்ரஜன் ஆட்டம்ஸ் அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனோட ஸ்ட்ரக்சர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சரிங்களா. அது வந்து பார்த்திங்கன்னா சைக்ளோஹெக்சேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கேடிஎஸ். நெக்ஸ்ட் we are going to see the another properties of tetravalency. Carbon has valency of 4. It is capable of bonding with 4 other atoms of carbon or some other hetero atoms with a single covalent bond as well as double or triple bond. It forms compound with oxygen, nitrogen, chlorine and some other element, giving rise to compounds with specific properties. So tetravalency means carbon can ability to single, double and triple bond. ஓகேவாம்மா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இன் ப்ரீவியஸ் கண்டென்ட்டில் நம்ம கோவலன்ட் பாண்டில் பார்த்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ரஜன் இட்ஸ் ஃபார்ம் அ சிங்கிள் பாண்ட் அண்ட் ஆக்சிஜன் வந்து பார்த்திங்க அப்படின்னா டபுள் பாண்டாக ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் கார்பனும் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள், டபுள் பாண்ட் ஆர் ட்ரிபிள் பாண்டாகவும் ஃபார்ம் ஆகும்னு சொல்லி கொடுத்துருப்பாங்கம்மா. ஓகே. நெக்ஸ்ட் we are going to see hydrocarbons. ஹைட்ரோகார்பன்ஸ் அப்படின்னா என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா காம்பவுண்ட்ஸ் விச் ஆர் மேட் அப் ஆஃப் கார்பன் அண்ட் ஹைட்ரஜன், தே ஆர் நோன் ஆஸ் ஹைட்ரோகார்பன், சரிங்களா. கார்பன் எலமெண்ட்டும் ஹைட்ரஜன் எலமெண்ட்டும் ஒன்றா சேர்ந்து ஒரு காம்பவுண்டாக நம்மளுக்கு ஃபார்ம் ஆகிறது தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், த நோன் ஆஸ் ஹைட்ரோகார்பன்ஸ் அப்படின்னு சொல்கிறோமா, சரிங்களா. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் நேச்சுரல் சோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோலியம். ஹைட்ரோகார்பனோட ஒரு இம்பார்ட்டன்ட் நேச்சுரல் சோர்ஸ் எதுன்னு பார்த்திங்கன்னா பெட்ரோலியம். அதை தான் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க.
அண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹைட்ரோ கார்பன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹியர் we are going to classify த்ரீ டைப்ஸாக நம்ம கிளாஸிஃபை பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா சேச்சுரேட்டட் ஹைட்ரோ கார்பன்ஸ், அன்சேச்சுரேட்டட் ஹைட்ரோ கார்பன்ஸ் அண்டு அரோமேட்டிக் ஹைட்ரோ கார்பன்ஸ். ஓகேம்மா, இன்னொரு 10th சிலபஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏரோமேட்டிக் ஹைட்ரோ கார்பன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிடையாது. ஸோ we are going to look at saturated hydrocarbon and unsaturated hydrocarbon மட்டும்தான் நம்ம இங்கே படிக்க போகிறோம் இன் 10th. ஓகேவா? அண்ட் சேச்சுரேட்டட் ஹைட்ரோகார்பனை நம்ம என்னன்னு சொல்லி கொடுப்போம். நேம் வந்து பார்த்திங்கன்னா அல்கேன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இட் இஸ் ஜென்ரல் ஃபார்முலா CnH2n+2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அல்கீனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா CnH2n அண்ட் அல்கைனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா CnH2n-2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களாம்மா? திஸ் இஸ் ஜென்ரல் ஃபார்முலா, ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இட் இஸ் யூஸ் டு ஹோமோலோகஸ் சீரியஸ். அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுவோம் அந்த ஜென்ரல் ஃபார்முலாவை. ஓகே டியர்ஸ். அண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் we are going to discuss difference between saturated hydrocarbon and unsaturated hydrocarbon. இப்போ saturated hydrocarbon அப்படின்னா it consists of a single bond between carbon atoms. Unsaturated hydrocarbon அப்படின்னா double or triple bond between carbon atoms in present. That means சேச்சுரேட்டட் ஹைட்ரோகார்பன் வந்து பார்த்திங்க அப்படின்னா கார்பன் ஹைட்ரஜனோட வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் சிங்கிள் பாண்டில் தான் ஃபார்ம் ஆகும். சரிங்களா? அண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்சேச்சுரேட்டட் ஹைட்ரோகார்பன் வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஆர் ட்ரிபிள் பாண்டில் வந்து பார்த்திங்கன்னா பிட்வீன் கார்பன் அண்ட் ஹைட்ரஜன் ஆட்டம்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபார்ம் ஆகும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சேச்சுரேட்டட் ஹைட்ரோகார்பன் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா லோ ரியாக்ஷனாக தான் இருக்கும். சரிங்களா? அண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது அன்சேச்சுரேட்டட் ஹைட்ரோகார்பன் வந்து பார்த்திங்கன்னா மோர் ரியாக்ஷன் வித் அதர் எலமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அண்டு நெக்ஸ்ட் பாயிண்ட், இட் பர்ன்ஸ் வித் எ ப்ளூ ஃப்ளேம் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இட் பர்ன்ஸ் வித் எ சூட்டி ஃப்ளேம். இது அன்சேச்சுரேட்டட் ஹைட்ரோகார்பன் அண்ட் ஸோ சப்ஸ்டியூஷன் ரியாக்ஷன் அண்ட் தென் ஸோ அடிஷனல் ரியாக்ஷன். Fourth point is less reactive. Example CH4 C2H6 மீத்தேன் அண்ட் ஈத்தேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மோர் ரியாக்டிவ் C2H4 அண்டு C2H2 அப்படின்னு கொடுத்துருக்காங்கம்மா.